வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்டியான லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த லட்டு பண்ணுறதுக்கு பூந்தி பொரிக்க தேவையில்லை, பாகுப்பதம் எதுவுமே தேவையில்லை, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அது பண்ணுறதுக்கு பாசி பருப்பு 1 கப் எடுத்திருக்கேன், சக்கரை 3/4 கப் எடுத்திருக்கேன், பால் 1 கப் எடுத்திருக்கேன், நெய் 1/4 கப் எடுத்திருக்கேன், திராட்சை முந்திரி பாதாம் எல்லாம் சேர்த்து ஒரு 1/4 கப் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஏலக்காய் தூள் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு வடிகட்டியில் போட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி ட்ரையாக இருக்குது. இதே மாதிரி சர்க்கரையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பத்தை வச்சு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ இதில் 1 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிடுறேன். இதில் நல்லா கழுவி வடிகட்டி வச்சுருக்க பாசிப்பருப்பு ஆட் பண்ணிடுறேன். நல்லா வாசனை வர வரைக்கும் வறுக்கணும். பாசிப்பருப்பு லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன், இதில் ஆறின பாசிப்பருப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் லைட்டாக கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்துட்டேன். பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அடுப்பத்தை வச்சு நம்ம பாசிப்பருப்பு வறுத்த பாத்திரத்தையே வச்சு 1 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் நம்ம நட்ஸ் எல்லாம் ஃப்ரை பண்ணிக்கலாம். லைட்டாக ஃப்ரை ஆயிடுச்சு, இப்போ எடுத்துடலாம். இதே நெய்யில் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம்ல பாசிப்பருப்பு, அதை ஆட் பண்ணிடுறேன். மீதி இருக்கிற இன்னொரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நெய் 1/4 கப் இந்த ஸ்பூன்ல எனக்கு 3 ஸ்பூன் தான் வந்தது. உருக்காத நெய், உருக்கியிருந்தா ஒரு 4 ஸ்பூன் வந்திருக்கும், அவ்வளோதான். 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கலரிக்கலாம். பால் ஆட் பண்ணும்போது லட்டு நல்லா சாஃப்டாக வரும். சாரி, நான் ஸ்டார்டிங்கில் 1 கப் பால்னு சொல்லிட்டேன், 1/2 கப் பால் தான் தேவைப்படும். இதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம் எல்லா பாலையும். இதில் இப்போ பொடி பண்ண சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். வறுத்த பாதாம் முந்திரி திராட்சை ஆட் பண்ணிக்கிறேன். இதில் ஏலக்காய் தூள், சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கக்கூடாது, அப்புறம் கட்டி ஆயிரும். அவ்வளோதான். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக ஆற வச்சிடலாம். பாருங்கள், லைட்டாக சூடு ஆறி இருக்குது. இப்போ லட்டு பிடிச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி. உங்களுக்கு ட்ரை ஆன மாதிரி இருந்ததுன்னா லைட்டாக 1 ஸ்பூன் பால் ஆட் பண்ணிங்கன்னா போதும், கரெக்டாக வந்துடும். இப்படி எல்லாத்தையும் பிடிச்சிக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப டேஸ்டியாக மட்டும் இல்லாமல் ஈஸியாக பண்ணக்கூடிய பாசிப்பருப்பு லட்டு தயார். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.